ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா ஒரு ஹேர் ட்ரையர். இந்த ஹேர் ட்ரையர் நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் டெய்லி போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களால் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையான ஒரு டிசி மோட்டரை சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு ஒரு ப்ரொப்பலரை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு போட் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஹோலை மேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ப்ரொப்பலர் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு கார்ட்போர்டில் ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு சுற்றி வளைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பக்காவான சைஸில் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த சிலிண்டரை இன்னொரு சின்ன பீஸை வச்சு க்ளூ கன்னை வச்சு நல்லா டைட்டாக ஒட்டி எடுத்துக்கலாம். ஓகே, டன். இப்போ நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். மோட்டரை ஏற்கனவே நம்ம பண்ணி வச்ச அந்த ஹோல்டரோட சேர்த்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஹேண்டில் மேக் பண்ணுறதுக்காக நம்ம கார்ட்போர்ட்டை சின்னதாக ரோல் பண்ணி எடுத்துக்குவோம். அப்புறமா அதில் சூச் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன ஹோலை மேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம இப்போ சூச்சை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அடிப்பக்கமாக ஒரு சின்ன கார்ட்போர்ட்டை ரவுண்டாக கட் பண்ணி அதோட ஒரு டிசி ஷோக்கட்டை ஜாயின் பண்ணி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நிக்ரோம் வயரில் ஒரு கோயில் மேக் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி கோயிலை நீங்கள் நிக்ரோம் வயரை வச்சு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பண்ணி வச்ச நிக்ரோம் கோயிலில் நம்ம ஹேர் ட்ரையரோட முன்பக்கத்தில் ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அது ஹீட் ஆகும்போது நமக்கு அந்த சூடான ஏர் வந்து வெளியே வரதுக்காக நம்ம அப்படி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அதோட கனெக்ஷனை நம்ம மோட்டர் கனெக்ஷனோட பேரலலாக கனெக்ட் பண்ணி எடுத்துக்குவோம். ஓகே, இப்போ நம்ம அந்த சுவிட்சில் இருந்து வர அந்த 2 வயரையும் கனெக்ட் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம சேஃப்டி பர்பஸுக்காக பின்பக்கமாக ஒரு நெட்டை ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, டன். இப்போ நம்மளோட ஹேர் ட்ரையர் முடிஞ்சிருச்சு. வாங்க இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல மேலும் பல வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐகானை தட்டி விடுங்க.